பாமக இளைஞரணி தலைவராக இருந்த அன்புமணி அக்கட்சியின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஜி.கே. மணி கௌரவ தலைவராக இருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை திருவேற்காட்டில் பாமக மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய ஜி.கே. மணி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அன்புமணி ராமதாஸை முன்மொழிந்தார். இது குறித்து அவர் பேசுகையில், தலைவர் பொறுப்பை அன்புமணி ராமதாஸ் ஏற்றால் கட்சியை புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்வார் என்று தெரிவித்தார். பின்னர் ஒருமனதாக அன்புமணி ராமதாஸ் பாமகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதாக பொதுக்கூட்டத்திலே அறிவிக்கப்பட்டது. கடந்த 25 ஆண்டுகளாக பாமக தலைவராக ஜி.கே. மணி இருந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்சிக்கு புதுப்பொலிவு தரும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாமக இளைஞரணி தலைவராக இருந்து இப்பொழுது அக்கட்சியினுடைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ள அன்புமணி ராமதாஸினுடைய அரசியல் பயணம் கடந்து வந்த பாதையை இப்போது அறிந்து கொள்ளலாம். மருத்துவர் ராமதாஸ் சரஸ்வதி தம்பதியினுடைய 2வது வாரிசாக 1968ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி பிறந்தார் அன்புமணி. சேலம் மாவட்டம் ஏற்காடு மான்ஃபோர்ட் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். திண்டிவனம் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பை முடித்தார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பழைய தென்னார்காடு மாவட்டத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்ற பெருமை அன்புமணிக்கு உண்டு. சென்னை மருத்துவக் கல்லூரியான MMCயில் மருத்துவ படிப்பு முடித்த பின்னர் திண்டிவனம் நல்லாலம் கிராமத்தில் 1.5 ஆண்டு காலம் மருத்துவராக பணியாற்றினார் அன்புமணி. லண்டன் பொருளாதார பள்ளியில் பொருளாதார படிப்பையும் படித்து முடித்தார். இறகுப்பந்து, டென்னிஸ் என பல்வேறு விளையாட்டுகள் மீது அன்புமணிக்கு ஆர்வம் உண்டு. இந்த ஆர்வம் மருத்துவக் கல்லூரியில் படித்தபோது அவரை கல்லூரியின் விளையாட்டுத்துறை செயலாளராக ஆக்கியது. பசுமை தாயகம் அமைப்புதான் அன்புமணியினுடைய அரசியல் வாழ்க்கைக்கான நுழைவாயில் என்று சொல்லலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக பசுமை தாயகத்தை பாமக நிறுவனர் ராமதாஸ் தொடங்கிய போது அதனுடைய தலைமை பொறுப்பு அன்புமணிக்கு கிடைத்தது. அந்த அமைப்பின் தலைவராக கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் அன்புமணி பணியாற்றினார். தொடர்ந்து அவருடைய நிர்வாகம் பாமகவிலும் எதிரொலிக்க தொடங்கியது. கட்சியில் எந்த பொறுப்பில் இல்லை என்றாலும் 2004இல் திமுகவுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அன்புமணி. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரானார். பின்னர் 2006இல் தான் கட்சியினுடைய இளைஞரணி தலைவரானார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகும் வரை பசுமை தாயகத்தினுடைய தலைவராக இருந்த அன்புமணி அமைச்சரானதும் அப்பதவியில் தனது மனைவி சௌமியாவை அமர வைத்தார். அன்புமணி சௌமியா தம்பதிக்கு சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா என்று 3 மகள்கள் உள்ளனர். 2004ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை மத்திய சுகாதார அமைச்சராக இருந்த அன்புமணி பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை சட்டம், திரைப்படங்களில் புகைப்பிடிப்பது மற்றும் மது அருந்தும் காட்சிகள் வரும்போது எச்சரிக்கை வாசகங்களை இடம்பெறச் செய்தது, புகையிலை பொருட்கள் மீது எச்சரிக்கை படங்களை அச்சிடச் செய்தது, குட்காவுக்கு தடை, போலியோ ஒழிப்புக்கான திட்டங்கள், HIV எய்ட்ஸ் நோயினுடைய தாக்கம் 50% குறைகிற அளவுக்கான நடவடிக்கைகள் என்று கவனிக்கத்தக்க பணிகளை செய்தார். இந்த காலகட்டத்திலேயே தேசிய ஊரக சுகாதார இயக்கம், 108 ஆம்புலன்ஸ் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் தொடங்கப்பட்டன. புகையிலை ஒழிப்பு மற்றும் போலியோ நோய் ஒழிப்புக்காக 4 சர்வதேச விருதுகளையும் 2 தேசிய விருதுகளையும் அன்புமணி வென்றுள்ளார். சென்னை தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ மையம், தேசிய பள்ளி குழந்தைகளுக்கான மருத்துவ திட்டம் போன்றவற்றை கொண்டு வந்ததில் அன்புமணிக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. இந்த பணிகள் தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் குறித்த ஆய்வில் அவருக்கு முதலிடத்தை பெற்றுத்தந்தன. பசுமை தாயகம் அமைப்பின் தலைவராக இருந்தபோது 2000ஆம் ஆண்டில் ஜெர்மனியினுடைய ஹானோவர் நகரில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாடு, 2002ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்பர்க் நகரில் நடைபெற்ற புவி உச்சி மாநாடு, 2003ஆம் ஆண்டில் ஜப்பானின் கியோட்டோ நகரில் நடைபெற்ற உலக நீர் மாநாடு, 2012இல் டென்மார்க்கில் நடந்த புவி உச்சி மாநாடு என பல முக்கிய மாநாடுகளில் அன்புமணி பங்கேற்றுள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா மனித உரிமை ஆணைய கூட்டத்திலே பங்கேற்று இலங்கை அரசு மீது இனப்படுகொலை விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ராமதாஸினுடைய எதிர்ப்பையும் மீறி 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணைவதற்கு அன்புமணிதான் முக்கிய காரணமாக இருந்தார். தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட அன்புமணி மிக பெரிய வாக்கு வித்தியாசத்திலே அப்போது வெற்றி பெற்றார். தருமபுரியில் அவருக்கு கிடைத்த வரவேற்பு ராமதாஸுக்கு நம்பிக்கையை அளித்தது. இதையடுத்து பாமகவினுடைய அரசியல் வியூகங்கள் மாறிக்கொண்டே இருந்தன. இதைத் தொடர்ந்து அன்புமணியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தது பாமக. திமுக, அதிமுக ஆகிய 2 கட்சிகளுக்கும் நாங்கள் தான் மாற்று என்று பாமக புறப்பட்டது. 2016 சட்டப்பேரவை தேர்தலை மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்ற முழக்கத்துடன் தனித்து சந்தித்த பாமகவிற்கு மிகப்பெரிய தோல்வியே கிடைத்தது.
முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் அன்புமணி உட்பட அனைவரும் தோல்வியையே தழுவினர். இது கட்சியினரை மிகுந்த கவலையில் சோகத்தில் ஆழ்த்தியது. வட மாவட்டங்களில் கணிசமான வாக்கு வங்கி வைத்துள்ள பாமக ஆரம்பத்திலிருந்து திமுக, அதிமுக என மாறி மாறி கூட்டணி வைத்து தேர்தல்களை சந்தித்து வருகிறது. இதனால் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. கட்சி தொடங்கி 33 ஆண்டுகளாகியும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கவலையில் உள்ளார். பாமக ஆட்சியை பிடிக்க முடியாதது தொடர்பாக தான் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்களிலும் அவர் ஆதங்கப்படுகிறார். இந்நிலையில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க பல வியூகங்களை ராமதாஸ் மற்றும் மூத்த நிர்வாகிகள் வகுத்து கொண்டே வருகின்றனர். முதல் கட்டமாக உள்ளாட்சிகளில் கட்சியை பலப்படுத்த முடிவு செய்திருக்கின்றனர். அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாமக தனித்து போட்டியிட்டது. அடுத்த கட்டமாக கட்சியை பலப்படுத்த முடிவு செய்தது. பிறகு கூட்டணியில் இருந்து வெளியேறுது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இப்பொழுது பாமக தலைவராக அன்புமணி நியமிக்கப்பட்டுள்ளார். பாட்டாளி மாடலை நடைமுறைப்படுத்த எங்களுக்கு ஒருமுறை வாய்ப்பு கொடுங்கள், ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு ஒருமுறை கொடுங்கள் என்று அன்புமணி தொடர்ந்து கூறி வருகிறார். தமிழகத்தில் ஒரு சொட்டு சாராயம் இல்லாத மதுவிலக்கு அமல், இலவச கல்வி, இலவச மருத்துவம், விவசாய விளைபொருட்களின் விலையை விவசாயிகளே நிர்ணயம் செய்து கொள்கின்ற நிலையை பாட்டாளி மாடல் என்றும், இதைத்தான் இன்றைக்கு திராவிட மாடல் திருடி கொண்டிருக்கிறது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். திராவிட மாடலுக்கு மாற்றாக பாட்டாளி மாடலையும் அன்புமணி முன்வைத்து வருகிறார். 2016 சட்டமன்ற தேர்தலில் மாற்றம், முன்னேற்றம் என்ற அடிப்படையில் முதல்வர் தேர்தலை சந்தித்தோம் என்றும், அடுத்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமகவின் 2.0 என்ற அடிப்படையில் தேர்தலை சந்திக்க உள்ளோம் என்றும், அது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அன்புமணி தெரிவித்துள்ளார். சாதிய கட்சி என்ற விமர்சனத்தை நாங்கள் கடப்போம் என்றும், அனைவருக்குமான பொது இயக்கமாக பாமக செயல்படும் என்றும் தொடர்ந்து அன்புமணி சொல்லி வருகிறார். இனிவரும் காலங்களில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பாரா அன்புமணி? பாட்டாளி மாடல் பலன் கொடுக்குமா? அன்புமணி 2.0 வெல்லுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.